ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். பொதுவாக நம்ம காய்கறிகள், பழங்கள் எல்லாம் வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைப்போம். மீதி இருக்க உணவுப் பொருட்களையும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைப்போம். ஆனால் சில உணவுப் பொருட்களை நம்ம ரூம் டெம்பரேச்சர் தான் வைக்கணும், ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணக்கூடாத உணவுப் பொருட்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதல் உணவுப் பொருள் பிரெட். பிரெட் ஸ்லைசஸை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணக்கூடாது. ஏன்னா அதில் உள்ள ஸ்டார்ச் எல்லாம் ரீஅரேஞ்ச் ஆகி கிறிஸ்டலைஸ் ஆயிரும். உடனே பிரெட் ஹார்ட் ஆயிரும், அதை சாப்பிட முடியாது. அடுத்தது உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கில் ஸ்டார்ச் அதிக அளவில் இருக்குது. அது ஃப்ரிட்ஜில் உள்ள குளிர்னால சுகராக மாறிடும். அப்போ உருளைக்கிழங்கு சமைக்கும்போது இனிப்பாகவும் அதே சமயம் கலர் டார்க்காகவும் மாறிடும். அடுத்தது வெங்காயம். உருளைக்கிழங்கு மாதிரியே வெங்காயத்தை ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அதில் உள்ள ஸ்டார்ச் எல்லாம் சுகராக மாறிடும். அதனால் வெங்காயம் ஈரமாகவும் சாஃப்டாகவும் மாறி சீக்கிரம் கெட்டு போயிடும். நெக்ஸ்ட்டு தக்காளி. தக்காளியை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது அதில் ஒரு என்சைம் இருக்குது. அந்த என்சைம் தக்காளியில் ரியாக்ட் பண்ணி அதோடைய செல் மெம்பரேன்ஸ் எல்லாத்தையும் பிரேக் பண்ணிடும். அதனால் தக்காளி சாஃப்ட் ஆயிரும், அதோட டேஸ்ட்டும் மாறிடும். அடுத்தது வாழைப்பழம். வாழைப்பழம் ஹாட் கிளைமேட்டில் வளர்கிற ஒரு ஃப்ரூட். வாழைப்பழம் ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா வாழைப்பழம் பழுக்கிறதுக்குரிய என்சைம்ஸ் எல்லாம் தடைப்பட்டுரும். இந்த என்சைம் தடைப்படுறதுனால மற்ற என்சைம்ஸ் எல்லாம் இதை ஓவர் கம் பண்ணி வாழைப்பழத்தோடைய செல்லை டேமேஜ் பண்ணலாம், இல்லைனா சில என்சைம்ஸ் அதோடைய கலரை கருப்பாக்கிரும். அடுத்தது தேன். தேன் அந்த குளிர் டெம்பரேச்சரில் வைக்கும்போது கிறிஸ்டலைஸ் ஆயிரும். ஸோ அதோடைய டெக்ஸ்சர் மாறிடும், அது கொஞ்சம் ஹார்ட் ஆயிரும். தேனை ரூம் டெம்பரேச்சரில் வெளியவே ஸ்டோர் பண்ணலாம். தேன் காற்றில் உள்ள ஈரத்தன்மையை உரியக்கூடிய சக்தி உடையது. அதனால் தேனை ஸ்டோர் பண்ணும்போது அதை நல்ல ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணணும், இல்லைன்னா மூடியை நல்லா இறுக மூடி வச்சுக்கணும். அடுத்தது மெலன்ஸ். தர்பூசணி, கிர்னி பழம், இந்த பழங்களெல்லாம் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. இந்த பழங்களை வெளியே வச்சோன்னா அது சீக்கிரமாக பழுக்கவும் செய்யும், அதோடைய இனிப்பு சுவையும் கூடும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே இந்த பழங்களை வச்சோன்னா அதோடைய ஊட்டச்சத்து கம்மியாயிரும். அடுத்தது ஜாம். ஜாமை ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா அதில் உள்ள சுகர் எல்லாம் கிறிஸ்டலைஸ் ஆகி ஹார்ட் ஆயிரும். ஸோ ஜாமோட டெக்ஸ்சர் மாறிடும். ஜாமை ரூம் டெம்பரேச்சர்லேயே சேஃபாக ஸ்டோர் பண்ணிக்கலாம். அடுத்தது ஹெர்ப்ஸ், அதாவது இலை மாதிரி உள்ள பொருட்கள். உதாரணத்துக்கு புதினா, கொத்தமல்லி, இந்த மாதிரி இலைகள் எடுத்துக்கலாம். இதையெல்லாம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக காஞ்சி போயிடும். இந்த மாதிரி ஹெர்ப்ஸ் எல்லாத்தையும் ஒரு பேப்பரில் ரோல் பண்ணி அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கலாம். அடுத்தது வெள்ளைப்பூடு. வெள்ளைப்பூடு ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா ஈஸியாக முளை விட்டுரும். அதனால் வெள்ளைப்பூடை காற்றோட்டமாக வெளியவே வைக்கிறது நல்லது. ஸோ நான் சொன்ன இந்த 10 உணவுப் பொருட்களையும் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் இருக்கிறது நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோடு உங்களை மீட் பண்ணுறேன். அன்டில் தென், டேக் கேர், see you, bye bye.